ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அடிக்கடி வெதர் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு இல்லையா, வெயில் மழைன்னு. அந்த டைமில் வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சளி, காய்ச்சல், இருமல், த்ரோட் இன்ஃபெக்ஷன் அது மாதிரி ப்ராப்ளம்லாம் நம்ம சந்திக்கிறோம் இல்லையா. வீட்டில் இருக்க திங்ஸை வச்சு வந்துட்டு சூப்பு, ரசம், கசாயம் இது மாதிரி வீக்லி ட்வைஸ் ஒரு 3 days கொடுத்தோம்னா கண்டிப்பாக நல்ல சேஞ்சஸ் இருக்கும், நல்ல ரிசல்ட்டும் இருக்கும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அரைச்சி வச்ச ரசம், அதாவது பூண்டு, மிளகு, சீரகம், புளி, காஞ்ச மிளகாய் எல்லாம் அரைச்சிட்டு தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் சூடான சாதத்தில் இதை ஊற்றிட்டு தொட்டுக்கிறதுக்கு துவையல் வந்து ஹார்ஸ் கிராம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, கொள்ளு ஒரு கைப்பிடி வந்துட்டு ஒரு பேனில் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணாமல் வறுத்துட்டு 3 பல் பூண்டு, பொட்டுக்கடலை கொஞ்சம், காஞ்ச மிளகாய் 2, கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து ஃப்ளேவருக்கு, கொத்தமல்லி வந்துட்டு பசியை தூண்டும், அதை கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு கல்லுப்பு சேர்த்து நல்லா வறுத்துட்டு அதை வந்து அரைச்சி துவையெல்லாம் சேர்த்து சாப்பிடும் பொழுது நமக்கு நல்லா இருக்கும், ஃபில்லிங்காகவும் இருக்கும். ஏன்னா அந்த கொள்ளில் வந்துட்டு ப்ரோட்டீன் ஃபைபர் இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் ஸ்டாமினா கிடைக்கும். ஏன்னா ரொம்ப டயர்டாக இருப்போம் இல்லையா, அப்போ அந்த டைமில் வாய் கசப்பாக இருக்கும், ஏதாவது காரசாரமாக சாப்பிட்ணுன்னு தோணும். அப்போ வந்து காரக்குழம்பு எடுத்துடக்கூடாது. இந்த மாதிரி இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஸ்பைஸியாக வந்துட்டு பெப்பரில் வந்து பைப்பரின்கிற ஒரு காம்பவுண்ட் இருக்கிறதுனால ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டியாக இருக்கும் பொழுது நமக்கு இன்ஃபெக்ஷன்லேருந்து, அதாவது கோல்டு காஃபில் இருக்க இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்மளை க்யூர் பண்ணி கொடுக்கும். ஒரு 3 days எடுக்கும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸி டு டைஜஸ்ட், கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது முடக்கத்தான் கீரை. இதை வந்து அரைச்சி தோசை மாவோட சேர்த்து தோசையாகவும் செய்யலாம். இல்லை அப்படின்னா கசாயம் செய்கிறதுக்கு ஒரு தக்காளி, 1 டேபிள் ஸ்பூன் வந்து சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி, காஞ்ச மிளகாய் அதெல்லாம் சேர்த்து அரைச்சிட்டு தண்ணி 200 ml ஆட் பண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி கசாயமாக குடிக்கலாம். இது தூதுவளை வந்து குரல் வலை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். கோல்டு காஃப்ல இருந்து நம்மளை ரிலீஃப் பண்ணுறதுக்கு இந்த தூதுவளை சூப் வந்து ரொம்ப நல்லது. அதுவும் சேம் ப்ராசஸ் தான். இது வந்து முருங்கைக்கீரை இலை, ட்ரம்ஸ்டிக் லீஃப்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இதில் ரிச் சோர்சஸ் ஆஃப் விட்டமின் சி, அயன், கால்சியம்லாம் இருக்கும் பொழுது நமக்கு வந்து போன் ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கறது மட்டும் இல்லை, இன்க்ரீஸ் யுவர் ஹீமோகுளோபின் கவுண்ட், அதாவது நியூ பிளட் செல்ஸை உருவாகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இதில் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, 3 பச்சை மிளகாய், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, இந்த கீரை ஒரு கைப்பிடி இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணியில் வேக வச்சு அதோடு சேர்த்து மசிச்சு வாரத்தில் 2 நாள் குடிக்கும்போது நமக்கு நியூ பிளட் செல்ஸும் உருவாகிருக்கு. அவ்வளோ நல்லது. இது வந்து நெல்லிக்காய் ஆம்லாவில் விட்டமின் சி இருக்குது. ஒரு நாள் அதை சீட்ஸ் எடுத்துகிட்டு ரசம் வைக்கலாம். இது நைட் டைமில் சாப்பிடக்கூடிய பசும்பால் வந்து பூண்டு மிளகு பால் ரொம்ப நல்லது. பசும்பாலோட 7 பல் பூண்டு, கொஞ்சம் டர்மெரிக், அதாவது விரலி மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, அது, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து வேக வச்சு அதையும் மசிச்சு சாப்பிட்ணும். ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லெமன் பிழிஞ்சு ஒரு ரசம், விட்டமின் சி அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் கருப்பட்டி, அதில் சுக்கு, மிளகெல்லாம் போட்டு ஒரு காஃபி குடிக்கலாம். ரொம்ப தொண்டைக்கு இதமாக இருக்கும். கோல்டு காஃப் டைமில் இந்த மாதிரி சூப்பு, கசாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், எஃபெக்டிவாக இருக்கும். தேங்க்யூ.